ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான நைஸ் சோறு அப்புறமா வந்து சென்னா மசாலா கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்பவுமே அரைக்கும் போது பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும். அதிலே வந்து ஒரு பச்சை மிளகா கொஞ்சமாக சால்ட் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப நாளுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், கெடாமையும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதிலே பட்டை வகைகள் எல்லாமே போட்டுட்டு மெலிசாக கட் பண்ண வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை நல்லா போனது அதிலே 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டதும் அதிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு தேவைப்பட்ட அப்புறமா வந்து ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு அரிசி வந்து ஒரு 3 கிளாஸ் வந்து நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருக்க ரைஸ் வந்து அதிலே போட்டுட்டு 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி அளவு வந்து வச்சுட்டு ஒரு வாட்டி நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு விசிலுக்கு வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டா சூப்பரான நெய் சாதம் வந்து ரெடி ஆகிடும். அப்படியே இப்போ சென்னா மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதிலே வந்து குட்டி குட்டியாக நறுக்கின 3 வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டுட்டு நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆன உடனே அதிலே 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின உடனே அதிலே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா போட்டுட்டு நல்ல பழுத்த தக்காளி வந்து 2 தக்காளி போட்டு தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே அதிலே ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டுட்டு வேக வச்ச சென்னா வந்து அதிலே போட்டுட்டு அரைச்ச தேங்காய், முந்திரி அப்புறமா கசகசா போட்டு அதே மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டால் சூப்பரான சென்னா மசாலா ரெடி. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.